ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து ஒரு கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, டோர் வந்து ரொம்ப ஓவராக துருப்பிடிச்சு ரொம்ப கருப்பாக அங்கங்கே அந்த தண்ணி பட்டு சொரன்னு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதோட பிடியெல்லாம் நம்ம கழட்டிட்டு ஃபஸ்ட்டு அந்த மேலே வந்து உப்பு மாதிரி நிறையா எந்திரிச்சிட்ருக்கு அந்த பெயிண்டெல்லாம். அதை நம்ம வந்து அதாவது பட்டி பேஸ்ட் வைக்கிற நம்ம அந்த பிளேடு வச்சு நம்ம நீட்டாக வந்து சுரண்டி எடுத்துடுறோம். ரேக் பீஸ் வச்சு சுரண்டி எடுத்துகிட்டு அந்த உள்ள ரேக் வரைக்கும் சுரண்டிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு அந்த எமிரி பேப்பர் போட்டு ரஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இது அந்தளவுக்கு வந்து மோசமாக வந்து போயிட்டுருக்கு. மாமூலாக துருப்பிடிச்சு கொஞ்சோண்டு போகிறது வேறு, இது பெயிண்ட் எல்லாமே சேர்ந்து வந்து எரிஞ்சிட்ருக்குது. ஆனால் உள்ள நல்ல விஷயம் என்னென்னா, அந்த ரேக்கு வரைக்கும் நமக்கு போகலை. அந்த உள்ளே உள்ள ஷீட்டு வந்து நல்லா இருக்குது. ஸோ அந்த பெயிண்டெல்லாம் வந்து அதாவது ரொம்ப ஒரு மாதிரி போனதெல்லாம் நம்ம வந்து சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து எமிரி பேப்பர் போட்டு ரஃப் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம ஓரளவுக்கு வந்து நிறையா அதாவது அதிகமாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டோன்றதுனால ஓரளவுக்கு வந்து நம்ம நைஸ் பேப்பர் போட்டு நம்ம வந்து மேலே வந்து ரஃப் பண்ணலாம். வாட்டர் வச்சு நம்ம ரஃப் பண்ணோம் அப்படின்னா, அதாவது அதுக்கு மேலே வந்து அந்த ஒரு லேயர் மட்டும் நமக்கு எடுக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஒரு ஸ்மூத்தான சர்ஃபேஸ் கிடைக்கும் நமக்கு. அப்படி கிடைச்சிது அப்படின்னா நம்ம பெயிண்ட் ஸ்ப்ரே பண்ணுறப்போ அந்த ஆல்ரெடி அந்த இடத்துல பெயிண்ட் எந்திரிச்சு அந்த ஸ்டார்ட் ஆன வடு அதெல்லாம் தெரியாது. நல்ல ஒரு ஸ்மூத்தான இது கிடைக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு கூட நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அதுக்கப்புறம் டோருக்கு மேலே இல்லை நடுவில் பாட்டமில் இல்லை கீழே அந்த எக்ஸ்ட்ரா பீடிங் மாதிரி வரும் பார்த்திங்களா, அதுக்கு வந்து நம்ம வந்து டேப்பு போட்டுடுறோம். அதாவது மாமூல் கிளாஸ் டேப்பு. அந்த டேப்பு போட்டுட்டு அது நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ஃப்ரிட்ஜு ரேக்கோடு சேர்ந்து ஒட்டிட்டு எக்ஸ்ட்ரா வந்ததெல்லாம் வந்து நம்ம பிளேடு வச்சு நைஸாக வந்து கட் பண்ணிடுறோம். ஏன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். அந்த எக்ஸ்ட்ரா பட்டதை நம்ம அப்படியே பார்க்காம அப்படியே அடித்தோம் அப்படின்னா அந்த இடம் மட்டும் நமக்கு பழைய இது வந்து அப்படியே இருக்கும். நமக்கு வந்து பெயிண்ட் வந்து ஃபுல்லாக படாது. அதனால் அது வந்து ஃபினிஷிங் பக்காவாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு டைம் எடுத்து இதெல்லாம் வந்து நம்ம நீட்டாக பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பெயிண்டிங் வந்து நல்லா ஃபினிஷிங் நல்லா வரும். நல்லா நீட்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வரைக்கும் நமக்கு மேலே படும். நம்ம அந்த டேப் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பழைய பீஸ் அந்த கலர் அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னா மொத்தம் வந்து நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாகிடும். எக்ஸ்ட்ரா பட்டதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம இதுக்கு வந்து மெட்டாலிக் சில்வர் அடிக்கிறோம். ஆல்ரெடி அதில் இருந்த கலர் வந்து ஒரு டைட்டானியம் கிரே அந்த மாதிரி இருக்கும். அது திக்கு கிரே, அது பிளாக்குன்னு சொல்லிட முடியாது, அந்த மாதிரி கலர் அது. அதை வந்து நம்ம சும்மா மொத்தம் சுரண்டி எடுத்துகிட்ருக்குறோம். அது மேலே வந்து ரஃப் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து இப்போ வந்து மெட்டாலிக் சில்வர் அடிக்கிறோம்.
அதாவது அந்த பின்னாடி இருக்கிறது வந்து நமக்கு வந்து டார்க் க்ரே மாதிரி இருக்குது அந்த பாடி. அந்த இடத்துல நம்ம அந்த சில்வர் அடிக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு ஆப்போசிட் கலருன்றதுனால நமக்கு ஒரு நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும். இது கன் பெயிண்ட்டுன்றதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அதாவது ஒரு 200 ml இல்லை 250 ml கிட்ட ஆகும். ஃப்ரண்ட்டு டோர் மட்டும் அடிக்கணும் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/2 லிட்டர் வாங்கணும் அப்படின்னா நமக்கு நல்லா ஃப்ரீயாக அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவே நம்ம ஒரு வேளை டின்னு ஸ்ப்ரே டின்னு வச்சு அடிக்கிறோம் அப்படின்னா நிறைய ஒரு 3 டின்னு தாராளமாக ஆகும். கொஞ்சம் காஸ்ட் கூட நிறையா ஆகிடும் நமக்கு. பெயிண்ட் எல்லாம் அடித்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம அந்த எக்ஸ்ட்ரா நம்ம போட்ட டேப் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஆப்போசிட் க்ரே கலர் பார்டர் மாதிரி நமக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் வந்து தொடச்சிடணும். சைடு அந்த டேப்பு போட்ட இடத்துல அந்த பிசுனெல்லாம் இருக்கும்ல நமக்கு அந்த அதெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஹேண்டில் வந்து ஃபிட் பண்ணிடுறோம். ஒரு நல்ல லுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் லுக்கு இதை மெருகேற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ளவர் ஸ்டிக்கர் 1-2 போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு லுக்கு இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. பழைய ஃப்ரிட்ஜுக்கு இதுக்கும் கிட்ட வச்சோன்னா சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும் நமக்கு இந்த ஸ்டிக்கர். அப்படின்னா நமக்கு மாமூலாக வந்து ஆன்லைனில் நமக்கு கிடைக்கும். கடைகளில் வந்து பொதுவாக தெரில, நமக்கு ஆன்லைன்னா கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து இந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.